புகழ் என்னும் தலைப்பின் கீழ் 10 குறளை பார்ப்போம். ஈதலிசைப்பட வாழ்தல் அதுவல்ல தூதியமில்லை உயிர்க்கு. கொடைத்தன்மையும் குன்றாத புகழும் தவிர வாழ்க்கைக்கு ஆக்கம் தரக்கூடியது வேறெதுவும் இல்லை. உரைப்பாருரைப்பவை எல்லாம் இறப்பார்கொன் ரீருவார் மேல் நிற்கும் புகழ். போற்றுவார் போற்றுவனவெல்லாம் இல்லாதவர்க்கு ஒன்று வழங்குவோரின் புகழைக் குறித்தே அமையும். ஒன்றா உலகத்துயர்ந்த புகழல்லார் பொன்றாது நிற்பதொன்றில். ஒப்பற்றதாகவும் அழிவில்லாததாகவும் இந்த உலகத்தில் நிலைத்திருப்பது புகழைத் தவிர வேறெதுவுமே இல்லை. நிலவரை நீள்புகழ் ஆற்றின் புலவரை போற்றாது புத்தேலுலகு. இனிவரும் புதிய உலகம் கூட இன்றைய உலகில் தன்னலம் துறந்து புகழ் ஈட்டிய பெருமக்களை விடுத்து அறிவாற்றல் உடையவரை மட்டும் போற்றிக் கொண்டிராது. நத்தம் போல் கேடும் உளதாகும் சாக்காடும் வித்தகர் கல்லால் அரிது. துன்பங்களுக்கிடையே கூட அவற்றை தாங்கும் வலிமையால் தமது புகழை வளர்த்து கொள்வதும் தமது சாவிலும் கூட புகழை நிலைநாட்டுவதும் இயல்பான ஆற்றலுடையவர்க்கே உரிய செயலாகும். தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றதலின் தோன்றாமை நன்று. எந்தத் துறையில் ஈடுபட்டாலும் அதில் புகழுடன் விளங்க வேண்டும். இயலாதவர்கள் அந்தத் துறையில் ஈடுபடாமல் இருப்பதே நல்லது. புகழ்பட வாழாதார் தன்னோவார் தம்மை இகழ்வாரை நோவதெவன். உண்மையான புகழுடன் வாழ முடியாதவர்கள் அதற்காக தம்மை நொந்து கொள்ள வேண்டுமே தவிர தமது செயல்களை இகழ்ந்து பேசுகிறவர்களை நொந்து கொள்வது எதற்காக? வசையென்ப வையத்தார்க்கெல்லாம் இசையென்னும் எச்சம் பெறாவிடின். தமக்கு பிறகும் எஞ்சி நிற்கக்கூடிய புகழைப் பெறாவிட்டர் அது அந்த வாழ்க்கைக்கே வந்த பழியென்று வையம் கூறும். வசையிலா வன்பயன் குன்றும் இசையிலா யாக்கை பொறுத்த நிலம். புகழ் எனப்படும் உயிரில்லாத வெறும் மனித உடலை சுமந்தால் இந்த பூமி நல்ல விளைவில்லாத நிலமாக கருதப்படும். வசை ஒழிய வாழ்வாரே வாழ்வார், இசையொழிய வாழ்வாரே வாழாதவர். பழி உண்டாகாமல் வாழ்வதே வாழ்க்கை எனப்படும். புகழ் இல்லாதவர் வாழ்வதும் வாழாததும் ஒன்றுதான்.